இதுதான் வீடியோவில் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயமே. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் கற்றுக்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த அளவு கூட இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு விரல் நுனியில் நம்ம எவ்வளோ மண் எடுக்கிறோமோ இந்த அளவு நான் கற்றுருப்பேனான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் அவ்வளோ மண் இருக்குது. அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கற்றது கைமண் அளவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போலாம் அந்தளவு கற்றுக்கிறோமாங்கிறது கூட தெரில. நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேன் தான் மாட்ட போகிறோம். ஃபேன் மாட்டுறதுலாம் ஒரு வீடியோ அப்படின்னு கேட்பாங்க. ஃபேன் மாட்டுறது பெரிய விஷயம் இல்லை. தெரிஞ்சவங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. தெரியாதவங்களுக்கு அது ஒரு புது விதமாக தான் இருக்கும், கற்றுக்கிடுவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். தெரிஞ்சவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாம், தெரியாதவங்க வீடியோ கண்டினியூ பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கூட ஃபேன் மாட்டுறதுக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி பாசித் தான் இருக்கார். வாங்க பாசித், ஃபுல்லாக வாங்க. இன்றைக்கி நமக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ண நம்ம பாசித் தான். அதனால தான் வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். அவர் என்ன ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக கேமரா ஒர்க் ஃபுல்லாக அவர் தான் பார்த்துருக்குறாரு. வாங்க எப்படி ஃபேன் மாட்டுறேங்கிற வீடியோவில் பார்க்கலாம். மக்களே, நான் உங்கள் காதர்பாய், நீங்கள் பார்த்துருக்கேன் டெக் ஏரியா தமிழ். நம்ம பாசித்தோடு இன்றைக்கி இந்த வீடியோ பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபேன் மாட்டுறதுக்கு புது ஃபேனாக இருந்தாலும் சரி, பழைய ஃபேனாக இருந்தாலும் சரி, அதில் என்னென்ன பொருள் கொடுத்துருப்பாங்கங்கிறது பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 3 லீஃபு, அதாவது 3 ரெக்கை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேனோப்பி ராடுன்னு சொல்லுவாங்க. ஃபேனை நம்ம சீலிங்கில் தொங்க விடுறதுக்கு அந்த ஹைட்டுக்கு உள்ள ராடு அது பார்த்திங்கன்னா ஃபேனோட பார்த்திங்கன்னா சின்ன ராடு கொடுத்துருப்பாங்க. இல்லை நம்மளுக்கு தேவை அப்படின்னா எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த ராடு தனியாக வாங்கிக்கலாம். அது கடையில் வெளியே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கப்பு 2 கப்பு கொடுத்துருப்பாங்க. மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும் இந்த கப்பு. அதுக்கப்புறம் ஃபேனோட மண்டை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முக்கியமாக என்னதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம டூல்ஸ் பார்த்துடலாம். இது 10-11 ஸ்பேனரு, தேவைக்கு 12-13 வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் கட்டிங் பேரு, ஸ்க்ரூ ட்ரைவரு, டெஸ்டரு, டேப் ரோல் தேவைக்கு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஃபேனை நம்ம சீலிங்கை தொங்க விட போகிற அந்த ஃபேனோட கிளாம்ப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போல் நட் பார்த்திங்கன்னா அந்த ஃபேனோட ராடையும் ஃபேனோட ஹெட்டையும் சேர்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துண்டு ஒயர் வேணும். அவ்வளோதான். ஃபேன் இப்போ எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இதில் ஃபேனோட மண்டையிலே பார்த்திங்கன்னா 6 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ கலட்டி எடுத்துக்கலாம். இது டபுள் சைடு ஸ்க்ரூ ட்ரைவரு. ஒரு சைடு ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு சைடு ஸ்டார் இருக்கும். எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 6 ஸ்க்ரூ கலட்டணும். ஃபேனோட லீஃப் மாட்டுறதுக்குள்ள ஸ்க்ரூ இது. இந்த 6 ஸ்க்ரூவையும் கலட்டி வெளியே எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா அது கூட 6 வாசர் இருக்கும், சேர்ந்தே வரும். இந்த 6 வாசருமே நம்ம எடுத்து ஒவ்வொரு ஸ்க்ரூலையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என்ன மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கிடைக்காது சேம் டைப் வாசரு. இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி 6மே தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேனோட லீஃபை மாட்டிக்கலாம். ஃபேனோட லீஃப் மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மேலே இந்த பட்டை வரணும். இந்த ஃபினிஷிங்காக இருக்கிற இடம் கீழே இருக்கணும். இந்த பார்த்திங்கன்னா ரிவிட் 3 ரிவிட் அடிச்சிருப்பாங்க. அந்த ரிவிட்டோட மேல் பக்கம் பார்த்திங்கன்னா கலரிங் கொடுத்துருக்க மாட்டாங்க சில ஃபேனில். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது போக பார்த்திங்கன்னா இந்த கைக்கிட்ட விரல்லேருந்து பட்டை தெரியுதா, அந்த பட்டை பார்த்திங்கன்னா ஃபேன் மண்டையோடு சேர்கிற இடம் அது மேலே இருக்கும், கீழே லீஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சுட்டு இந்த 2 ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட வேண்டியதுதான். இது மாதிரி 3 லீஃபையுமே நம்ம மாட்டிக்கலாம். உங்களால் எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா டைட் வச்சுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கேனோப்பி ராடு தான் போட போகிறோம். ஃபேன் ராடுன்னு சொல்லுவாங்க.
இந்த ராடில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா கட்டிங் இருக்கும் இந்த மாதிரி. அந்த கட் பண்ண பக்கம் பார்த்திங்கன்னா ஃபேன் கிட்ட வரணும். கட் பண்ணாத பக்கம் பார்த்திங்கன்னா மேலே சீலிங் பக்கம் இருக்கணும். இது வந்து கட் பண்ண பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட் பண்ண மாதிரி பீஸ் இருக்கும். அதை வந்து இதுக்கு நேராக வச்சு இந்த இடத்துல வச்சு போல் நட்டு போட்டு டைட் பண்ணிட வேண்டியது தான். போல் நட் உங்களுக்கு வந்து எந்த கன்ஃபியூஸும் இருக்காது. இது வந்து மேலே சீலிங்கில் வர்றது செட்டாகவே இருக்கும். அது நம்ம எடுக்க வேண்டாம். தனியாக ஒரு போல் நட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து போல்டு நட்டு, அது போக பார்த்திங்கன்னா ஒரு செக்கு நட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டர் பின் கொடுத்துருப்பாங்க. அந்த காட்டர் பின் போடுறது வந்து ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். இந்த வாசர் இருக்கிற பக்கத்தை பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் வச்சு மாட்டிட வேண்டியதுதான். போல்டோட வாசர் வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்டு அந்த போடுற பக்கம் வாசர் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். வாசர் இல்லைன்னா அந்த பக்கம் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த நட்டை போட்டு நம்ம டைட் பண்ணிட வேண்டியதுதான். கையை வச்சு ஓரளவு டைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேனர் யூஸ் பண்ணி நம்ம நல்லாவே டைட் பண்ணிக்கலாம். ஸ்பேனர் இல்லாமல் கட்டிங் பேர் யூஸ் பண்ணி கூட டைட் பண்ணிக்கலாம். ஆனால் மஸ்ட்டு நல்லா டைட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு லேட்டஸ்ட் ஃபேனில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரோப் கொடுக்குறாங்க. அது வந்து சீலிங்கோட அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி, ஃபேனோட ஹெட்லேருந்து சீலிங் அட்டாச் பண்ணுற மாதிரி. ஆனால் பழைய காலத்தில் ஃபேனில் பார்த்திங்கன்னா அந்த ரோப் வந்து கொடுத்துருப்பாங்க. இடையில வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா கம்பெனியும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த ரோப்பை. இப்போ அந்த ரோப்பை மேக்ஸிமம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா திரும்பவும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் எதுவும் போட்டிருக்கா அப்படின்னு என்னன்னு தெரில. திரும்பவும் ஃபேனோட பார்த்திங்கன்னா அந்த ரோப் வருது சேஃப்டிக்காக. அது யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதை வச்சு ஒரு வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த வீடியோ தான். இப்போ நம்மக்கிட்ட அந்த ரோப்பும் இல்லை. அது போக இது வந்து பழைய ஃபேனு. இந்த பழைய ஃபேனில் பார்த்திங்கன்னா அந்த ரோப்பு கொடுக்கல. ரோப்பு மாட்டுற மாதிரி நம்மகிட்ட ரோப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா ரோப்புக்காக எந்த ஹோலுமே இதில் இல்லை. சரி, இப்போ நம்ம 2 போல்டு நட்டு எல்லாமே போட்டு டைட் பண்ணிட்டோம். செக் நட்டும் போட்டுட்டோம். அதையும் டைட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காட்டர் பின்னு ரொம்பவே முக்கியம். இந்த காட்டர் பின்னு பார்த்திங்கன்னா அதுக்குன்னு இந்த போல்டில் வந்து ஹோல் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வச்சு மாட்டி அதை வந்து விரித்து விட்ற வேண்டியதான். மடக்கி விடணும். இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி காட்டர் பின்னை இந்த ஹோலில் இப்படி வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டிங் பிளேயர் எடுத்து அது ரெண்டு முனையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரித்து விட்ற வேண்டியதான். விரித்து மடக்கிற வேண்டியதான். அதை இந்த காட்டுறோம் பாருங்கள். இப்படி தான் இந்த பக்கம், அப்புறம் இந்த பக்கம் இந்த பின்னு கலராமல் இருக்கிறதுக்காக. இது பின்னு கலந்துச்சுன்னா அப்புறம் போல்டு நட்டு ஒரு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபேன் கீழே விலைக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இது சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க கம்பெனியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஒயர் எடுத்துக்கோங்க. இது வந்து 118 ஒயர் தான். அதாவது 1 ஸ்கொயர் mm ஒயர்னு சொல்லுவாங்க, இல்லைனா 118ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒயரே போதும். இல்லை உங்கள்கிட்ட சில்க் ஒயர் இருக்குன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் பார்த்திங்கன்னா மீட்ரு 10 ரூபா தான் வரும். ஒரு மீட்ரு வாங்கினீங்கனாலே போதும் உங்களுக்கு. இந்த ஒயர் எப்படி வெளியே எடுக்கணும்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். இந்த வழியாக அப்படி தள்ளினீங்கன்னா இந்த ஒயர் அப்படி மேலே வந்துடும். மேலே வந்துச்சு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். கீழே வந்து தேவைக்கு வச்சுட்டு மேலே வந்து ஃபுல்லாக வெளியே இழுத்துடலாம். இது வந்து பழைய ஒயரு, அதனால் டேப்லாம் அடித்து வச்சுருக்கிறேன். அந்த இடத்த கட் பண்ணி வீசிட்டு புதுசாக அந்த எண்டில் வந்து ஸ்லீவ் எடுக்கிறோம். ஸ்லீவ் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒயரை முறுக்கி அதை வந்து ஹாஃபாக மடிச்சிட வேண்டியதான். அந்த மாதிரி மடிச்சிங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த கனெக்டரில் வந்து டைட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதான் அந்த கனெக்டர். இந்த கனெக்டரில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 டெர்மினல் இருக்கும். மேலே ஒரு டெர்மினல், கீழே ஒரு டெர்மினல், சென்டரில் ஒன்று. சென்டரில் உள்ள வந்து யூஸ் பண்ணுறதில்ல. மேலே கீழே 2 டெர்மினல் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த 2 படத்தில் வந்து இருக்கிற பிக்சர் படி பார்த்திங்கன்னா நீங்கள் கனெக்ஷன் கொடுக்கணும். ஃபேஸ் நியூட்ரல் எதனாலும் மாற்றி கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த 2 படத்தில் இருக்கிற மாதிரி எது கரெக்ட் அப்படிங்கிறது எலக்ட்ரிஷியன் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எது கரெக்டான கனெக்ஷன் அப்படிங்கிறத. ரெண்டு இமேஜஸ்க்கு வந்து இடையில கொடுத்துருப்பேன். அந்த 2 இமேஜஸில் எது கரெக்டான கனெக்ஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்திங்கன்னா கீழே உள்ள கனெக்டரில் ஒரு ஒயர் போட்டாச்சு. அதே மாதிரி மேலே உள்ள கனெக்டரில் ஒரு ஒயர் மாட்டிடலாம். இது என்ன சொல்லணும் பார்த்திங்கன்னா, ஃபேஸ் நியூட்ரல் வந்து எப்படினாலும் மாற்றி மாற்றி கொடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஓகே தான், கொடுத்துக்கலாம். ஆனால் கரெக்டான முறை எது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கனெக்டரில் கனெக்ட் பண்ணிட்டோம். 2 ஒயருமே. எக்ஸஸாக இருக்கிற ஒயரை வந்து மேலே வெளியே எடுத்துக்கலாம், கொஞ்சம் வெளியே இழுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து கப்பு போட்டுற வேண்டியதான். கப்பு போடுறதுக்கு என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, இந்த கப்பில் சென்டரில் ஹோல் இருக்கும், அந்த வழியாக ஒயரை வெளியே தள்ளிட்டு கப்பை அப்படியே போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். கப்பு எதுக்காக அது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பு வந்து மேலே அந்த கெப்பாசிட்டர் இருந்தது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காகவும், அது போகனா ஒரு அழகுக்காக தான் கொடுக்குறாங்க. மற்றபடி கப்பு இல்லை, பழைய ஃபேனில் கப்பு இல்லை, நான் மாட்ட போகிறேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கப்பு இல்லாமல் நீங்கள் மாட்டினா மாட்டிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நல்ல டஸ்ட்டு சேர்ந்துடும். நாளைக்கு ஒயர் இது எலி கிடச்சிடக்கூடாது. அதுக்காகவும் பார்த்திங்கன்னா அந்த கப்பு வந்து ஒரு சேஃப்டியாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே நம்ம சீலிங்கில் மாட்ட போகிற கிளாம்ப்பு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அதே மாதிரி தான் காற்று பின்னு கொடுத்துருப்பாங்க. அது போக ஒரு போல்ட் நட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டி இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாட்ட போகிற இடத்த காமிக்கிறேன். இது நம்ம வீட்டில் ஆல்ரெடி பிஎல்டிசி ஃபேன் மாட்டிருக்கு, அதே ரூம் தான். அதே ரூமில் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிறனால இன்னொரு இடத்துல வந்து ஃபேன் மாட்டுறேன். கூடிய சீக்கிரத்தில் இதே பிஎல்டிசியாக மாற்ற வாய்ப்பு இருக்குது. அந்த வீடியோவும் கண்டிப்பாக போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் கிளாம்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி சீலிங்கில் வந்து இந்த மாதிரி தொட்டு லூக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஃபேனுக்காக ஒரு பவர் லைனும் வச்சுருப்பாங்க, சீலிங் ரோஸ் போட்டு. இப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த கிளாம்ப் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன் ராடை இந்த பக்கம் அப்படி மேலே வச்சு பிடிச்சிங்கன்னா அந்த இந்த ஹோலும் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போல்டு அப்படி போட்டு அந்த வழியாக போல்டு போய் இந்த வழியாக வரணும். வந்துச்சுன்னா ஓகே, லாக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்டு போட்டு டைட் பண்ணிட்டு காற்று பின் போட்டுற வேண்டியதுதான். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண சேம் ஸ்பேனர் சைஸ் தான், 10-11 தான் இதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். நல்லாவே டைட் வச்சுக்கலாம். இப்போ இந்த போல்நெட்டை டைட் வைக்கும்போது அப்படி பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த ரப்பர் புஷ் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு போல்நெட்டையும் நல்லாவே டைட் வச்சுக்கலாம். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபேன் மாட்ட தெரியல, இப்போது அவசரமாக ஒரு இடத்துல உங்களுக்காக தேவைப்படுது அப்படிங்கிற இடத்துல நீங்களாகவே மாட்டிக்கலாம். அதுக்காக தான் அந்த வீடியோ. தெரிஞ்சவங்க வந்து ஈஸியாக எடுத்துக்கோங்க, தெரியாதவங்க வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது மேலே உள்ள காற்று பின்னு, இந்த காற்று பின்னையும் இதில் ஒரு போல்ட்டில் வந்து ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் போட்டு இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம், வளைச்சி லாக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஃபேன் கப்பை மேலே ஏற்றி விட்டிங்கன்னா மேலே இருக்கிற அந்த தொட்டு லூக்கு இந்த கிளாம்பு வந்து மறைஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்காக அந்த கப் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒயர் கனெக்ஷனை வந்து நம்ம இந்த சீலிங் ரோஸில் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம சுவிட்ச் எல்லாமே ஆஃபில் இருக்கான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீலிங் ரோஸோட கப்பை கலட்டிடலாம். இந்த மூடியை கலட்டிட்டு ஒயர் அந்த வழியாக உள்ளே எடுக்கணும். இதை கழட்டினீங்கன்னா சென்டரில் ஒரு ஹோல் இருக்கும், அந்த வழியாக ஒயர் உள்ளே எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீலிங் ரோஸில் நமக்கு சப்ளை வருதாங்கிறத டெஸ்டர் வச்சு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்டூலில் நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ளை தெரியாது.
அதனால் பார்த்திங்கன்னா சீலிங்லையோ இல்லை எர்த்து கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு கை இல்லைனா காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்டர் வச்சு நீங்கள் சப்ளை பார்த்திங்கன்னா சப்ளை வருதா வரலையான்னு தெரிஞ்சிடும். அது தெரியாமல் நீங்கள் தயவு செஞ்சு கையை வைக்கவே கூடாது. இப்போ வந்து சப்ளை வரல. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒயர் எப்படி எடுக்கணும்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்பில் ஒயர் எடுத்ததுக்கப்புறம் சீலிங் ரோஸில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2 சைடில் ஒயர் வர்ற மாதிரி அவங்களே கொடுத்துருப்பாங்க. சென்டர்லேருந்து அவுட்ருக்கு அப்படி ஒயர் போகும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியே வந்துடும் ஒயரு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒயரை வந்து ஒரு சிலர் வந்து சீலிங் ரோஸில் வந்து ஒயரை வந்து கொஞ்சம் நீளமாகவே வெளியே எடுத்து விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ஃபேனை வந்து ஈஸியாக முறுக்கி விட்டுறலாம் ஒயரை அப்படிங்கிறதுனால. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கட்டையாக தான் வச்சுருப்பாங்க. அதாவது சீலிங் ரோஸில் 2 சைடும் ஃபேஸ் நியூட்ரலுக்கு வந்து சின்னதாக ஒரு கனெக்டர் இருக்கும். அந்த கனெக்டரில் வந்து ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி ஒரு சிலர் அப்படியே சின்னதாக விட்டுருவாங்க. அதான் கரெக்டான மெத்தடு. ஒரு சிலர் வந்து நீளமாக எடுத்து விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயரை வந்து இருக்கிறத வந்து முறுக்கி விட்டிங்கன்னா முடிஞ்சுது. இதுலேயும் ஃபேன் ஓடும். இல்லை கரெக்டான மெத்தட் பண்ணி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே கனெக்ஷன் கொடுத்துட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இந்த மாதிரி ஒயரை முறுக்கி விட்டாலும் ஃபேன் ஓட தான் போகுது. கனெக்டரில் கொடுத்தாலும் ஃபேன் ஓட தான் போகுது. இருந்தாலும் எது சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டரில் வந்து ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு அந்த வழியாக நீங்கள் ஒயர் கொடுக்குறது தான் சேஃப்டியான ஒன்று. ஒயர் திரும்ப கலட்டிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கனெக்டர் வழியாக கொடுக்க போகிறேன். ஒயரை நல்லா திரும்ப முறுக்கிட்டு பாதியாக மடக்கிட்டு இந்த கனெக்டரில் ஒரு ஹோல் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோலில் ஆல்ரெடி மேலே ஒயரிங்லேருந்து வர்ற ஒயர் இருக்கும். இன்னொன்றில் பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கும். அந்த எம்டியில் தான் நீங்கள் வந்து ஒயரை கொடுத்து யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு ஒயர் அப்படி உள்ளே வச்சுட்டு டைட் பண்ணிட வேண்டியது தான். இதே மாதிரி தான் இன்னொரு ஒயருக்கும் இதே மாதிரி தான் பண்ணணும். அதுக்கும் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு ஒயரை உள்ளே வச்சுட்டு டைட் பண்ணிட வேண்டியது தான். டைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை கொஞ்சம் வெளியே எடுத்தால் இந்த கப்பு போட கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கப்பை போட்டு இந்த சீலிங் ரோஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயர் வந்து டபுளாக அப்படி வந்துட்டுருக்கனால இது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேப் போட்டு சேர்ந்த மாதிரி ஒயரை வந்து கட்டிக்கலாம். இந்த மாதிரி 2-3 இடத்துல போட்டிங்கன்னா அந்த வந்து ஒயர் வந்து அசிங்கமாக தெரியாது. அதுக்கு பார்த்திங்கன்னா நீளமாக ஒயர் இருக்குது. இந்த ஒயர் வந்து நம்ம வெட்டி யூஸ் பண்ணல. எதனாலன்னு பார்த்திங்கன்னா இது வெட்டினா வேஸ்ட்டாக தான் சின்ன துண்டு கிடக்கும். அப்படிங்கிறனால வெட்டலை. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை இந்த மாதிரி மடக்கி இந்த கப்பில் உள்ளே வச்சு கப்பை மேலே ஏற்றி விட்டிங்கன்னா அது பாட்டில் இருந்துடும். இப்போ நம்ம சுவிட்சை போட்டு இந்த ஃபேனை செக் பண்ணலாம். சுவிட்சை போடுறேன். ஃபேன் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல் ஸ்பீடில் இருக்குது. நல்லாவே காற்றடிக்குது. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ மக்களே. பை.